வணக்கம். இன்றைக்கு குழந்தைகளுக்கு அடிக்கடி ஏற்படும் நோய் தொற்றுகளை தடுக்கும் சிறந்த மருத்துவ குறிப்பை பற்றி பார்க்கலாம். நோய் எதிர்ப்பாற்றல் குறைவு, காலநிலை மாற்றங்கள், ஊட்டச்சத்து குறைபாடு, கிருமி தொற்று, வயிற்றுப்புழுக்கள் போன்ற பல்வேறு காரணங்களால் குழந்தைகளுக்கு அடிக்கடி சளி, காய்ச்சல், வயிற்றுவலி, பசியின்மை, வயிற்றுப்போக்கு போன்ற பல்வேறு நோய் பாதிப்புகள் ஏற்படுகின்றன. பொதுவாக குழந்தைகளுக்கு கால்சியம், இரும்புச்சத்து, புரதம், விட்டமின்கள், தாதுச்சத்துக்கள், நார்ச்சத்து நிறைந்த உணவுகளை கொடுத்து வருவதன் மூலம் உடல் ஆரோக்கியத்தை அதிகரிக்க உதவும். பால், முட்டை, மீன், நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், வேர்க்கடலை, எள், தேங்காய், பேரீச்சை, உலர் திராட்சை, உலர் அத்திப்பழம் போன்ற உலர் பழங்கள், பாதாம், முந்திரி போன்ற உலர் விதைகள், கேரட், பீட்ரூட், விட்டமின் சி நிறைந்த பழங்கள், பருப்பு மற்றும் பயிறு வகைகள், சிறுதானியங்கள், கீரை வகைகள் இது போன்ற உணவு வகைகளை அடிக்கடி குழந்தைகளுக்கு கொடுத்து வருவதன் மூலம் ஊட்டச்சத்து குறைபாடு நீங்கி உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யும். அது மட்டும் இன்றி குழந்தைகளுக்கு அடிக்கடி ஏற்படும் நோய் தொற்றுகளை தடுக்கவும் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் சில மூலிகைகளை அடிக்கடி கொடுத்து வருவது முக்கியம். அந்த வகையில் குழந்தைகளுக்கு உதவும் சிறந்த மருத்துவ குறிப்பை பற்றி இப்போது பார்க்கலாம். இதுவரை நமது அஸ்வம் தமிழ் ஹெல்த் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கு துளசி, திருநீற்று பச்சிலை, புதினா, கற்பூரவள்ளி, வில்வம், சீரகம், சோம்பு, சப்ஜா விதைகள், வெந்தயம் போன்ற மூலிகைகளில் ஏதாவது ஒன்றை சிறிதளவு எடுத்து தண்ணீர் பாட்டிலில் இட்டு தினமும் அல்லது வாரத்திற்கு 2 அல்லது 3 முறை என அருந்துவதற்கு கொடுக்க வேண்டும். முக்கியமாக குழந்தைகளுக்கு பிளாஸ்டிக் பாட்டில்களை கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. இந்த மூலிகைகளை சூடான நீரில் இட்டு வடிகட்டி மிதமான சூட்டில் அந்த நீரை பாட்டிலில் ஊற்றி இந்த முறையிலும் கொடுத்து வரலாம். இவ்வாறு இந்த மூலிகை நீரை கொடுத்து வருவதால் உடலில் இரத்த வெள்ளையணுக்களின் எண்ணிக்கை அதிகரிக்க தொடங்கும். உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யும். இதன் மூலம் சளி, இருமல், தொண்டை கரகரப்பு, சுவாசப்பாதை நோய்கள் வருவதை தடுக்கும். நுரையீரல் மண்டலத்தை பலப்படுத்த உதவும். பசியின்மை, அஜீரணம், வாய்வு தொல்லை, வயிற்றுவலி போன்ற பிரச்சனைகளை குறைக்கும். வராமலும் தடுக்கும். அடிக்கடி காய்ச்சல் ஏற்படுவதை தடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த மூலிகை நீருக்கு உண்டு. முக்கியமாக இந்த மூலிகைகளில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் அதிக அளவில் உள்ளன. இது உடலில் இருந்து செல்களை சேதப்படுத்தும் ஃப்ரீ ரேடிக்கல்களை வெளியேற்றச் செய்து உடலை பாதுகாக்கிறது. முக்கியமாக புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுப்பதில் இந்த மூலிகைகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இதனால் புற்றுநோய் வராமல் தடுக்க உதவுகிறது. பொதுவாக சிறு வயதிலிருந்தே மூலிகைகளை அடிக்கடி எடுத்துக்கொள்ளும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டால் சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், கொலஸ்ட்ரால், உடல் பருமன், கல்லீரல் நோய், சிறுநீரக பாதிப்பு போன்ற பலவிதமான நோய்கள் வருவதை முன்கூட்டியே தடுக்க முடியும். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. புதிதாக பார்க்கும் நேயர்கள் நமது அஸ்வம் தமிழ் ஹெல்த் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.